கார்த்திகை மாதம் குளிர்காலம் பார்த்தோன்னா சூப்பராக போயிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு காலைல பயங்கரமான குளிர். உங்களுக்கு பார்த்தா தெரியும். நான் வீட்டுக்கு மணி பார்த்தீங்கன்னா 7:30 மணி இருக்கும். ஆனால் அப்பயே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொழுது விடியாமையே இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளைமேட் ஜில் ஜில் ஜில்னு டைல்ஸ்லாம் கால் வச்சா அவ்வளோ கால் ஜில்லுன்னு இருக்குது. கோலம் நேற்று போட்டேன். அது எப்படி பங்குன்னு பளபளன்னு இன்னைக்கு காலைல போட்ட மாதிரி இருக்குது. துணி நேற்று காய போட்டேன். அதே பார்த்தீங்கன்னா காஞ்சிச்சா நப்பா இருக்குது. அதுக்கு மதியம் வெயில் அடிக்குமா என்னன்னு தெரியல. அப்புறம் தான் எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வந்து தம்பி ஸ்கூலுங்களா, ஸ்கூலுக்கு நீங்கள் என்ன வந்து லஞ்ச் செஞ்சு கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா மீன் மேக்கர் பிரியாணி கேட்டாங்க. பன்னு சாப்பாடு கேட்டாங்க. அல்லாவுக்கு எனக்கும் ஒரு டம்ளர் போட்டு பன்னு சாப்பாடு செஞ்சு செஞ்சு வச்சுருக்கேன். விசில் வந்துடுச்சு. முருங்கைக்கீரை அத்தை வந்து அலசி வச்சுருக்காங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி பண்ணுறதுக்கு வந்து வச்சுருக்காங்க. அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு காமிக்கிறேன். சாப்பாடு விசில் அடங்கிடுச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு என்னமோ தெரியலங்க, மீன் மேக்கர் சாப்பாடு தக்காளி சாப்பாடுலாம் அவ்வளோ பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதனால் ஆவி பறக்க ரெடி ஆகிடுச்சு. தம்பிக்கு லஞ்ச் பாக்ஸில் போடணும். பொடலங்கா பொருள் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து வணங்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் அத்தை வந்து இன்னும் செஞ்சுட்ருக்காங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வேலை காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து